வெல்கம் டு கேரளா ஹோம் குஷ்னி. நான் கீதா பேசுறேன். நான் இன்னைக்கு ஒரு கேரளா டிஷ் தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். இது பேரு ஓலன். ஸோ இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சென்னையில் இருக்கிற நிறைய பேருக்கு இந்த டிஷ் எப்படி பண்ணுறது தெரியாது. ஆனால் கேரளால இது ரொம்ப ஃபேமஸான டிஷ் அப்படின்றதுனால நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த டிஷ் வந்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து இந்த ப்ரௌன் காராமணி, இது வந்து பெரிய காராமணி நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து சின்னது கிடைச்சா நீங்கள் சின்னது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உப்பு போட்டு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. நான் வேக வச்சது இங்கே எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து 2 கப் வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து இது இந்த மாதிரி ஷேப்பில் ஒன்றும் வெட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஷேப்பில் வெட்டிக்கோங்க. இது வந்து நீட்ட காராமணி. ஸோ இது பார்த்தீங்கன்னா அவைலபிள் சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கிது. அது வந்து இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி ஷேப்ல தான் இருக்கும். இது டிஃப்ரெண்ட் வேரியன்ட்ஸ்ல இருக்கும். இந்த மாதிரி கூட இருக்கும். ஸோ இதுதான் வந்து நீட்ட காராமணி. அதே மாதிரி நான் தேவைக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறமா இது வந்து நான் வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பால், இது வந்து 2வது பால். ஸோ இது ரெண்டையுமே நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து இது எப்படி பண்றது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து 2வது எடுத்த தேங்காய் பால் வச்சு ஊற்றுறேன். அதுக்கப்புறம் அதில் வந்து இந்த வெள்ளை பூசணிக்காய் 2 கப் எடுத்து வச்சிருந்தேன்ல, அதை நான் வந்து இதில் கொட்டுறேன். அதுக்கப்புறமா நான் வந்து 1 கப் பச்சை மிளகாய் போடுறேன். அதுக்கப்புறம் 1 கப் இந்த நீட்ட காராமணி எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதை இதில் வந்து நான் போட்டுருக்கேன். இப்போ வந்து உப்பு போட்டுட்டேன். இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 to 10 நிமிஷத்துக்குள்ள நீங்கள் வந்து மூடிட்டு அதை வேக வச்சுக்கோங்க. வந்து நான் ஒரு 5 விசில் ஆல்ரெடி வச்சுட்டு வேக வச்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா இந்த ப்ரௌன் காராமணியை. ஸோ இப்போ வந்து அதனால தான் இது முன்னாடியே ஆட் பண்ணல. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த பாத்திரத்தை திறந்துடணும். இது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெந்துருச்சு. பட் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நான் வந்து இது எல்லாத்தையும் வேக வச்சுட்டேன். ஸோ அந்த 5 நிமிஷம் முடிஞ்ச உடனே நாம் வந்து இந்த ப்ரௌன் காராமணியை இப்படி கொட்டிடலாம். இப்போ வந்து மைல்டாக அப்படியே கிளறி விட்டுக்கலாம். சும்மா ஒரு மைல்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு திரும்ப வந்து கிளறி விட்டதுக்கப்புறம் மூடணும். மூடிட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கணும். இப்போ வந்து இந்த பாத்திரத்தை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சிடுறேன். நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து இறக்கி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு, இந்த டீஸ்பூன் அளவு நான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுறேன். இது வந்து இறக்கி வச்சதுக்கப்புறம் போடணும். கருவேப்பிலை போட்டேன். சரி, இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் பால் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, தேங்காய் பாலோட பால் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வந்து இதில் ஊற்றுறேன். ஊற்றிட்டு ஒரு கரண்டி வச்சு இப்போ ஓலன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி டிஷ்ஷாக இருக்கும். ஹோப்லி யூ என்ஜாய்டு த வீடியோன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் ஹோம் குஷ்னி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அண்ட் அதே மாதிரி ஹோம் குஷ்னி கேரளா ஹோம் குஷ்னிக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் ரொம்ப ஹெல்தியான விதத்துலேயே செய்கிறோம் அப்படின்றது இப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த ஒரு ஹோம் குஷ்னியில் வந்து நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.